வண்ணம் வேணுமா அம்மா வெண்ணையை கையில் அள்ளிக்கோ. கருப்பு வண்ணம் வேணுமா அம்மா காக்கை குஞ்சிடம் வாங்கிக்கோ. பச்சை வண்ணம் வேணுமா அம்மா கிளியை கண்டு பேசிக்கோ. நீல வண்ணம் வேணுமா அம்மா நீயே கடலை பார்த்துக்கோ. சிவப்பு வண்ணம் வேணுமா அம்மா செந்தாமரையை கேட்டுப்பார். மஞ்சள் வண்ணம் வேணுமா அம்மா வான நிலவை தொட்டுக்கோ. எல்லா வண்ணமும் வேணுமா அம்மா என்னை இடுப்பில் எடுத்துக்கோ. நான் என்ன வண்ணம் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் தான் வெள்ளை. வெள்ளை. நான் தான் கருப்பு. கருகரு என இருக்கும் கருப்பு. நான் யார் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ, சரியாக சொல்லிவிட்டீர்களே. நான் தான் பச்சை. பச்சை. என்னை பார்த்த உடனேயே சரியாக சொல்லிவிட்டீர்களே. நான் தான் நீலம். நீலம். நான் தான் சிவப்பு. சி சி சிவப்பு. நான் தான் சிவப்பு. மஞ்சள். மஞ்சள். நான் தான் மஞ்சள்.